இன்றே டவுன்லோட் செய்து உங்கள் ஃபேவரட் ஷோக்களை என்ஜாய் பண்ணுங்க. நீங்க எல்லாரும் தப்பா நினைச்ச மாதிரி என் தங்கச்சி கெட்டவளா? என் தங்கச்சி கெட்டு போனவனு அந்த பொறுக்கி சொன்ன வார்த்தையை நம்பி தாலி கட்டுற நேரத்துல என் தங்கச்சியை வேண்டான்னு சொல்லிட்டு வந்துட்டீங்கல்ல. நீங்க அவளை வேண்டான்னு சொல்லிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவ எந்த தப்பும் செய்யாமலேயே யாரோ ஒருத்தர் செஞ்ச தப்புக்காக தன்னைத்தானே அழிச்சுக்கிறதுக்கு துணிஞ்சிட்டா. அவன் இப்ப உங்க முன்னாடி தானே போன்ல பேசினா. இதையும் நாடகம்னு சொல்லுவீங்களா? இப்பவாது உண்மை என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல. தங்கச்சி கல்யாணத்தை நிறுத்தணும்னு நினைச்ச இந்த அண்ணன் எதுக்காக எல்லாத்தையும் சரி பண்ணணும்னு நினைக்கணும்? நீங்களே சொல்லுங்க. சாரி மச்சான், நீ பேசும்போது அவன் மேல எவ்வளவு அன்பா இருக்குன்றத புரிஞ்சுக்க முடியுது. நீ அவளை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்னு அவ உன்னை தப்பா நினைக்க மாட்டா மச்சான். உன்னை அவ கண்டிப்பா புரிஞ்சுப்பா. சாரி மச்சான், அவன் எல்லாரும் முன்னாடி அப்படி சொன்னதுனால நான் கொஞ்சம் கூட யோசிக்காம அவசரப்பட்டு வந்துட்டேன். என்னோட அப்பா அம்மா சார்பா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அந்த மேடம் யாருன்னு எங்களுக்கு தெரியாதுல்ல தம்பி. இதெல்லாம் உன் மேல இருக்கிற பகையில தான் பண்ணிருக்காங்கன்னு இப்ப நல்லா தெரியுது. என்ன வயிறு எரிஞ்சு என்ன பண்றது? பாரு எவ்வளவு சூப்பரா பிளான் போட்டிருக்கோன்னு நாம நினைக்கிறதுக்குள்ள ஐயோ இதெல்லாம் ஒரு பெரிய பிளானே இல்லைன்னு மொத்தத்தையும் மாத்திட்டாங்க. அதான் அந்த ககனும் பூமியும். இப்போதைக்கு எப்படியோ தப்பிச்சிட்டோம். ஒருவேளை அந்த நரேன் ஏதாவது உண்மையை சொல்லியிருந்தா கல்யாணம் நிக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், உன் புருஷன் கையால நம்ம 2 பேரோட சாவு உறுதியாயிருக்கும். சித்தி கொஞ்ச நேரம் சைலண்டா இருக்கியா? இப்ப நமக்கு இருக்கிறது அது ஒண்ணுதானே. இந்துக்கு கல்யாணம் நடந்துருச்சுன்னு செய்தி வரும், சைலண்டா தான் இருக்க போறோம். சாரதா சேஃபா வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டான்னு கேள்விப்படுவோம், வாயை மூடிக்கிட்டு உட்கார போறோம். இத தவிர நாம என்ன கழட்டிட்டு போறோம்? உன்னை சைலண்டா நான் இருக்க சொன்னது தொங்கிக்கிட்டு இருக்கிற கயிறை மேல தூக்கி நிறுத்துறதுக்கு. இந்த அபூர்வா தோல்விய அவ்வளவு சீக்கிரம் ஒத்துக்க மாட்டான்னு நீ ஞாபகம் வச்சுக்கோ சித்தி. இல்லனா தேவையில்லாம உன் மேல கை வச்சிட்டேங்கிற கெட்ட பேரு எனக்கு வந்துரும். நீ ரொம்ப நல்லவ பாரு. இந்து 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 யார் வந்திருக்கான்னு பாரு. தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிடுங்க சம்பந்தி. நாங்க தெரியாம ஏதோ பேசிட்டோம். பெரிய மனசு பண்ணி எங்களை மன்னிச்சிடுங்க சம்பந்தி. இந்த கல்யாணத்தை ஒருத்தர் நிறுத்தினாலப்பா அவனை நாங்க பிளான் பண்ணி பிடிச்சிட்டோம். அவன் வாயாலேயே வம்சி குடும்பத்துக்கு உண்மையை சொல்ல வச்சுட்டான். அவன் சொன்னது எல்லாமே பொய் தான். நம்ம இந்து கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக தான் அவன் இப்படி பொய் சொன்னானே இவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அவன் எதுக்கு அப்படி பண்ண போறான்? அவனுக்கு என்ன அவசியம்? அதுவா, அவன் பின்னாடி வேற யாரும் இருக்காங்கப்பா. அது தெரியறதுக்குள்ள அவன் ஓடி போயிட்டான். சீக்கிரமா கல்யாணத்தை நடத்துங்க ப்ளீஸ். கல்யாணமா? இங்கேயா?
இந்த கல்யாணத்துக்காக பந்தல் போட்டு விருந்தாளிங்களை கூப்பிட்டு என்னென்னமோ ரெடி பண்ணோம். ஆனா கடைசியில என்ன ஆச்சு? இதுல பொண்ணோட தப்பு எதுவும் இல்ல. பொண்ணோட தப்பு எதுவும் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் இன்னும் யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு? செலவு பண்ணி எவ்வளவோ பண்ணிட்டோம். தாலி கட்டுறது மட்டும்தான் நடக்கல. அந்த தாலிய கட்டி உங்க பொண்ணை எங்க வீட்டு மருமகளா ஏத்துக்கிறோம். எங்க தப்ப நாங்க உணர்ந்துட்டோம். இதெல்லாம் அண்ணன் தான் பண்ணாருப்பா. சீக்கிரமா கல்யாணத்தை நடத்துங்க ப்ளீஸ். டேய், எதுக்குடா இவ்வளவு அவசரப்படுற? சாரதா எதுக்கு கஷ்டப்படணும்? அப்பா நீங்க டென்ஷன் ஆயிருவீங்களேன்னு தான் சொல்லலப்பா. மாமா பெரியம்மாவை கூட்டிட்டு வந்து கெஸ்ட் ஹவுஸ்ல வச்சிருக்காரு. எதுக்கு? இன்னைக்கு எந்த முகூர்த்த நேரத்துல கல்யாணம் நின்னுச்சோ அதே டைம்க்குள்ள நாளைக்கு அதே டைம்க்குள்ள அந்த கல்யாணத்தை நடத்தணும். இல்லன்னா இவனோட சேர்த்து உன்னையும் துணைக்கு நான் மேல அமுச்சு வச்சிருவேன். இந்து கல்யாணம் நடக்கிற வரைக்கும் பெரியம்மா அங்கதான் இருப்பாங்க. பேசினதெல்லாம் போதும். யாரோ செஞ்ச தப்புக்காக இது வரைக்கும் எங்க அம்மா கஷ்டப்பட்டதெல்லாம் நான் பொறுத்துக்கிட்டேன். சீக்கிரமா தாலி கட்டு ப்ளீஸ். டேய், நம்மளால அந்த தம்பியோட அம்மா கஷ்டப்பட்டதெல்லாம் போதும். கல்யாணங்கிறது ஒருத்தர் புரிஞ்சுக்கிறது. இந்த பொண்ணு யாரு எப்படிப்பட்டவன்னு புரிஞ்சதுக்கு அப்புறம் முகூர்த்தம் மேளதாளம்லாம் தேவையே இல்லடா. டேய், இன்னும் என்னடா வேடிக்கை பார்க்கற? கட்டுறா தாலிய.